hello guys, welcome back to gaming with IG Gamers. இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, பக்காவான ஒரே வாரத்தில் சளியை போக்குற அளவுக்கு ஒரு ஆவி பிடிக்கிற வீடியோ தான் பிடிக்கிறோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் ஆளுக்கு செலக்ட் பண்ணுங்கள். இந்த ஆவி பிடிக்கிறது வந்து நேச்சுரலாக செஞ்சது, எந்த மருந்து போட்டு செய்கிறது கிடையாது, எல்லாமே நேச்சுரல். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு துளசி, ஸோ இதுதான் கொழும்பு பழம் தலை, நெக்ஸ்ட் தும்பை தலை அண்ட் வேப்பன் தலை. ஸோ உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் மிக்சியில் கூட அடிச்சுக்கோங்க, இல்லை கட் பண்ணிக்கோங்க. நாங்கள் இப்போ எல்லாத்தையும் சேர்த்து உரலில் அடிச்சுட்டுக்கிறோம். ஸோ இப்போதைக்கு முக்கால்வாசி இது அடித்தாச்சு. இப்போ நாங்கள் போட்டது வந்து கொழும்பு பழத்தலை ப்ளஸ் தும்பத்தலை, நெக்ஸ்ட் துளசி போடுறோம். ஸோ இப்போ வந்து நொச்சி தலை போடுறோம், போட்டாச்சு. ஸோ இப்போ வந்து எல்லாம் டோட்டலாக இடித்தாச்சு. அடுத்து தண்ணியில் போட்டு கொதிக்க வைக்கிற ஸ்டேஜ். ஸோ இப்போதைக்கு எல்லாம் டோட்டலாக போட்டு நல்லா இடித்தாச்சு. பாருங்கள், சும்மா தலை சும்மா வாசனை கொப்புன்னு அடிக்குது. ஸோ இப்போ எல்லாம் இடிச்சு தலை எல்லாத்தையுமே ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்க ஆரம்பிக்குது. ஸோ இந்த தண்ணி எல்லாம் கொதிச்சக்கப்புறம் ஆவியாக வரும், நீங்கள் ஆவி பிடிச்சிக்கோங்க. ஸோ இந்த பேண்டமிக் சுச்சுவேஷனில் யாரும் வெளியில் போகாதீங்க. தயவு செஞ்சு வெளியில் போகிற டைம் மாஸ்க் போட்டுக்கோங்க. சேஃப் டிஸ்டன்ஸ், சோஷியல் டிஸ்டன்ஸ் மேலே போட்டுக்கோங்க. யூஸ் சானிடைசேஷன் பண்ணுங்கள். ஸோ சப்போஸ் யாருக்கும் சளி, இருமல் இருந்தால் கூட இந்த ஆவி நீங்கள் ட்ரை பண்ணி பிடிச்சிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேரு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ஆளுக்கு செலக்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ நண்பர்களே. Thanks for watching. What you're giving, that's how we live it. Don't be mad at the system, it's simply how we've existed. I hear a lot of